ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரவா கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ரவை ஒரு 1/4 கிலோ, உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகா 1, அப்புறம் தக்காளி 1 பொடியாக நறுக்குனது, கேரட் பீன்ஸ் பொடியாக நறுக்குனது, அப்புறம் மல்லித்தலை புதினா மல்லித்தலை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் கேப்சிகம் தேவையான அளவு நல்லா கட் பண்ணி பொடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது முந்திரி, அப்புறம் தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, லவங்கம், அப்புறம் குக்கிங் ஆயில் கொஞ்சம், அப்புறம் பூண்டு ஒரு 2-3 பல் இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. சிறிதளவு இஞ்சி துருவி வச்சுக்கோங்க. தண்ணி தேவைக்கேற்ப, அப்புறம் நெய். வாங்க நம்ம ரவா கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம அடுப்பில் இந்த மாதிரி பேன் வச்சுட்டு, பேன் நல்லா காஞ்சதுக்கப்புறம் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பட்டை, கிராம்பு, அந்த மராட்டி மொக்கு அதெல்லாம் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துக்கலாம். அடுத்து முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இந்த நறுக்கி வச்சுக்கூடிய பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கலாம். நம்ம இந்த பூண்டும் இஞ்சி துருவி வச்சுருக்கோம்ல அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இது கூட தேவைப்படுறவங்க மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், வேண்டானாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய காய்கறி சேர்த்துக்கலாம். கேப்சிகம், பொட்டேட்டோ, காலிஃப்ளவர் சேர்த்திருக்கோம். இது கூட வீட்டில் பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கேரட் பீன்ஸ் போட்டுக்கலாம். இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஓரளவுக்கு காய் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ புதினாவும் மல்லித்தலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மீதி இருக்கிற உப்பையும் போட்டுக்கலாம். ரவை எல்லாம் சேர்த்தோம்ல, அதனால் கிச்சடிக்கு தேவையான மீதி உப்பையும் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரவை சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ ரவையை கொஞ்சமாக சேர்த்துக்கணும், இல்லாட்டி கட்டி ஃபார்ம் ஆயிரும். இப்போ நாங்கள் இது ரோஸ்டட் ரவானுங்காட்டி நாங்கள் அப்படியே யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் சப்போஸ் ரோஸ்டட் ரவா வாங்கலைன்னா ரவா வாங்கி கொஞ்சம் லைட்டாக வடக்கல்ல சூடு பண்ணி வறுத்து எடுத்து வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு ரவை ஆட் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெடித்து வெளியே தெரிக்குது. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு.
இப்போது நம்ம கடைசியாக வந்து கீ ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம கிச்சடி வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா வந்திருக்கு. நம்ம ரவா கிச்சடி ரெடி. இப்போது நம்ம ரவா கிச்சடி வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். இது வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.